என்னம்மா ஃபங்க்ஷன் கிளம்பிட்டீங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. கழுத்துல ஒண்ணுமே போடாம போறீங்க. இந்தாங்க இந்தாங்க வளையல் போட்டுக்கோங்க. போயிட்டு வாங்க. என்ன ஒரு வாரம் ஆச்சு குடுக்கவே மாட்றாங்க வாங்கின நகைய. எப்ப குடுப்பாங்கன்னு தெரியலையே. என்ன பண்ணலாம்? குடுப்பாங்களா மாட்டாங்களா? சரி, நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போறோம்னு சொல்லி கேட்டு பாக்கலாம். போன வாரம் வெள்ளிக்கிழமை நான் உங்களுக்கு நெக்லஸும் வளையலும் கொடுத்தேன்ல, அது கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் ஒரு ஃபங்க்ஷன் போக வேண்டியது இருக்கு, போட்டு போயிட்டு வந்துருவேன். இந்த வரேன். பா, ஒரு வழியா கேட்டாச்சு. என்னம்மா வெறும் கையோட வரீங்க? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, விளக்கு வச்ச நேரம். அப்புறம் வாங்கிக்கோ. நானும் வெள்ளிக்கிழமையிலதான் கொடுத்தேன், நானும் விளக்கு வச்ச நேரத்துல தான் கொடுத்தேன். இதே மாதிரி நானும் நினைச்சிட்டு கொடுக்காம இருந்திருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? மனசுல பெரிய தானவல்ல நினப்பு. தத்தி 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 தூ.